நேற்று எங்கள் ஏரியாவில் இருக்கிற பழைய எறும்பு கடைக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைட் என் கண்ணில் பட்டுச்சு. ஸோ இது வந்து RGB லைட்டு, இது வந்து ஒர்க் ஆகலைன்னு சொன்னாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை ரெடி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்திருக்கேன். இப்போ இதை செக் பண்ணி பார்த்ததில்ல, இது சுத்தமாக ஒர்க் ஆகவே இல்லை. இது போல் பல்பெல்லாம் நம்ம ஈஸியாகவே ரெடி பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் உள்ளே கொடுத்துருக்கிறது 5mm LED கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம ஈஸியாகவே ரிப்பேர் பண்ணி அதை ரீப்ளேஸும் பண்ணிடலாம். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம குயிக்காகவே பார்த்துடலாம். இதை கலட்டி பார்த்ததில்ல, இது உள்ளக்க பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரலுக்கான வயர் சுத்தமாக இல்லவே இல்லை. ஸோ ஆனாலும் இது கீழே வந்து ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூவை கலட்டிட்டு இந்த வயர் சால்டரிங் கட் ஆகி பின்னாடி விட்டுருக்கும் அப்படின்னு நினச்சேன். அந்த வயர் பின்னாடி கூட இல்லை. ஆனாலும் நம்ம இந்த வயரை வந்து ரீப்ளேஸ் பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் ரீப்ளேஸ் பண்ணி ஒர்க் ஆச்சுன்னா நம்மளுடைய லக்கு தான். இப்போ இந்த வயரை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக பல்போடைய ஸ்டார்டிங் டாப்பில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு நாப் மாதிரி இருக்கும். அதை லைட்டாக அப்படி இழுத்திங்கன்னா வந்துடும். அப்புறமா ஒரு துண்டு வயர் ஒன்று எடுத்துக்கிறேன். அந்த வயரை வந்து லைட்டாக அப்படி சால்டரிங் லைட் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணதுக்கப்புறமா இந்த நியூட்ரல் லைன் வந்து எந்த இடத்துல சால்டரிங் கட் ஆச்சோ அந்த இடத்துல இதை வச்சு சால்டரிங் பண்ணிக்கிறேன். சால்டரிங் பண்ணதுக்கு அப்புறமா வயரோட ஸ்லீவை தேவையான அளவுக்கு கட் பண்ணிட்டு இந்த பக்கமாக இந்த LED லைட் பேனல் உள்ளக்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஹோல் இருக்கும். அந்த ஹோல் உள்ளக்க வயரை விட்டுட்டு இந்த பக்கமாக நம்மளுக்கு வந்து லைட்டாக வெளியே தெரிஞ்சால் போதும். அந்த அளவுக்கு நான் வயரை வந்து வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது போல் நான் வந்து வயரை வெளியே இழுத்து விட்டுருக்கேன். தேவையான அளவுக்கு வயர் ஸ்லீவை கட் பண்ணி விட்டுக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து லைட்டாக சால்டரிங் லைட் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணதுக்கப்புறமா இதிலேருந்து நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு நாப் ஒன்று கட் பண்ணி எடுத்திருப்போம். அந்த நாப் வந்து லைட்டாக இந்த வயரோட சேர்த்து அப்படியே சால்டரிங் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான், சால்டரிங் பண்ணி முடிச்சுட்டேன். அடுத்ததாக வேறு எதுவும் கிடையாது. சால்டரிங் பண்ணதுக்கப்புறமா இப்படி லைட்டாக டைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா போதும், லாக் ஆயிரும். அவ்வளவுதான். நீ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதோட பேனலை வந்து நம்ம எந்த அளவுக்கு க்ளீனாக துடைக்க முடியுமோ தொடச்சிட்டு இதோட சேர்த்து அப்படியே நம்ம கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம இப்போ இதோட ஒர்க்கை கம்ப்ளீட்டா ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஃபைனலா பாத்தீங்கன்னா இது ஒர்க் ஆகுதா இல்லையா, இதோட அவுட்புட் எப்படி இருக்கு அப்படிங்கறத செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பவர் கனெக்ஷன் கொடுத்துட்டு ஆன் பண்ணி பார்த்ததுல நல்லாவே ஒர்க் ஆகுது. எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டா இருக்குன்னு பாருங்க. இந்த RGB கலர் LED லைட்டை கடையில காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னா 120 ரூபா வந்துடும். ஸோ நம்ம இதை ஸ்கிராப்ல இருந்து எடுத்துட்டு வந்து ஒரே ஒரு துண்டு வயரை சால்டரிங் பண்ணி இந்த அளவுக்கு ரெடி பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த லைட் எங்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கிறிஸ்மஸ் டைம்ல வீட்டு கார்டன்ல போடலாம். அப்படி இல்லைனா வீட்டு ஹாலில் நைட் டைம்ல போட்டு விட்டோம்னா அது வாட்டுக்கே பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படி இல்லைனா வீட்டு பூஜை ரூம்ல கூட போட்டுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும். வேஸ்டான ஸ்கிராப்ல இருந்து ஒரு பல்ப் எடுத்துட்டு வந்து இந்த அளவுக்கு ரெடி பண்ணி இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். கற்போம் கற்பிப்போம்.